அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க ஃப்ரிட்ஜ் டூர் போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் ஃப்ரிட்ஜ் டூர் போடணுமா என்ன, நாமளாம் போடக்கூடாதா? ஸோ அதனால தான் இப்போ ஃப்ரிட்ஜ் டூர் போட போகிறேன். சரி வாங்க போயிட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு, ஸோ அது இப்போ எங்கே இருக்கு, எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ் ஆக்சுவலாக இங்கே தான் வரணும். என்னடா இவன் ஃப்ரிட்ஜ் டூர் போகிறோம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜே இல்லாத இடத்துக்கு காமிச்சிருக்காங்க நீங்கள் கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இங்கே தான் இருந்துச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ எப்போ நாங்கள் ஒரு கடை ஆரம்பிச்சோமோ அந்த கடையில் தூக்கிட்டு போய் அந்த ஃப்ரிட்ஜை வச்சாச்சு. இப்போ கடைக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் வீட்டுக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் கடைக்கும் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ரிட்ஜ் தான் ஓகேவா. ஸோ இப்போ நீங்களே பார்க்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு அடிச்ச இதுதான் இது, பிளக் தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கடையில் போய் வச்சிருக்கோம். ஸோ இப்போ டேரெக்டாக நம்ம கடைக்கு போய் அந்த ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இப்போ நம்ம கடைக்கு போய் ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். ஸோ கடையோட பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் ஸ்டோர். ஸோ இந்த பேனரில் இருக்கக்கூடிய சித்தி காளியம்மன் கோயிலை பற்றி தனியாக வீலாக போட்டிருக்கோம். அப்போ பார்க்கணும் பாருங்கள், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இப்போ நம்ம கடைக்குள்ளே என்ட்ரி ஆகலாமா? ஸோ கடை பார்த்தீங்கன்னா சின்ன மளிகை கடையாக இருந்தாலும் எல்லா பொருளுமே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இந்த கடை எப்போ ஆரம்பிச்சது, ப்ராஃபிட்டபுளாக போகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வேற ஒரு வீடியோ தனியாக பார்க்கலாம். இந்த வீடியோ நாம் பார்க்க போது இந்த ஃப்ரிட்ஜை பற்றி. இந்த ஃப்ரிட்ஜோட கம்பெனி பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் கம்பெனி. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 2016 அதாவது 2016 அப்போ தீபாவளி டைமில் இந்த ஃப்ரிட்ஜை நாங்கள் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா என் அக்கா ஃபஸ்ட்டு வேலைக்கு சேர்ந்து அவங்க சம்பாரித்த அமௌண்ட் மூலிமா வாங்கின ஃப்ரிட்ஜ் தான் இது. ஸோ எப்பவுமே பொம்பளை பிள்ளைங்களை கண்டிப்பாக வேலைக்கு போய் என்கரேஜ் பண்ணுங்கள். அதுதான் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமும் எல்லாமே தரும் ஓகே. ஸோ அதனால் கண்டிப்பாக வேலைக்கு அனுப்புங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சொன்னது வேர்ல்பூல் கம்பெனி. இந்த ஃப்ரிட்ஜோடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே புரியல. ஸோ இப்போ எனக்கு தான் தெரிஞ்சது இந்த ரெட்டு ப்ளூ அது மட்டும் தான். ஸோ இது பார்க்குறது நாவப்பழ கலர் மாதிரி இருக்குது. ஸோ இந்த கலர் பற்றி உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா 4 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, அதாவது கரண்ட்டுக்கு. ஸோ எப்போயுமே ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட் வாங்கும்போது 4 இல்லை அதுக்கு மேலே இருந்தால் மட்டும் வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கரண்ட் பில் சேமிக்கப்படும். உங்களுக்கு கரண்ட் பில்லும் ரொம்ப கம்மியாக வரும். இதுவே நீங்கள் 4 கீழே வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் கரண்ட் பில் எகிரிடும். நீங்கள் தான் தேவையில்லாமல் கரண்ட் பில் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும் ஓகே. அதனால் ரேட்டிங் அதிகமாக இருக்கிறதா பார்த்துவாங்க. இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பேக்கில் ட்ரே இருக்குது ஓகே, வாட்டர் கலெக்ட் பண்ணுற ட்ரே இருக்குது. சில ஃப்ரிட்ஜில் ஃப்ரண்ட்லேயே இருக்கும். ஸோ இதை இழுத்து தான் அந்த ட்ரே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் இழுக்கலை. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டெபிலைசர் தேவையில்லை, பட் இருந்தாலும் ஸ்டெபிலைசர் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? சரி, இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு தேவையான இந்த வாட்டர் பாட்டிலு, இந்த கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் தயிர் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு இதுமாரி தான் வச்சுருக்கோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ட்ரேயில் வந்து பால் பாக்கெட் தான் வச்சுருந்தோம், பட் அது கெட்டு போகுது அப்படிங்கிறனால கூல்ட்ரிங்க்ஸாக மாற்றியாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மெடிக்கல் கிட்டு வரும், பட் அந்த கிளாஸ் உடஞ்சதுனால அது எம்டியாகவே வச்சுருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வாட்டர் பாட்டில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த கூலிங் வந்து தாக்கு பிடிக்கும் ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ரே இருக்குது. 3 ட்ரேன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலு, இந்த கூல்ட்ரிங்க்ஸு இதுமாரி தான் அடுக்கி வச்சுருக்கோம் ஓகே. ஸோ இப்போ அப்படியே கேமரா திருப்பி உள்ள வந்து அப்படின்னா ஃப்ரீசர் பாஸ் இருக்குது. ஃப்ரீசர் பாஸ் நான் கடைசியாக திறந்து காமிக்கிறேன் எந்த லட்சத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் தான் வச்சுருக்கோம். அந்த 10 ரூபா பாட்டில் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட்லாம் வச்சுருக்கோம் ஓகே. ஏன்னா இது குவிக்ஷில் அப்படின்னால இந்த பால் பாக்கெட் எதுவுமே கெட்டு போகாமல் அப்படியே நல்லா இருக்கும் ஓகே. இதே நீங்கள் பால் பாக்கெட்டை கீழே வச்சிங்க அப்படின்னா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பால் பாக்கெட் எப்பவுமே ஃப்ரிட்ஜருக்கு பக்கத்துலேயே வைங்க ஓகே. ஸோ உள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியை கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டியூப் மாரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரீசர்லேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த டியூப் வழியாக தான் கலெக்ட் ஆகி உள்ளார வைக்கா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ அடிக்கடி அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா 3ஆக பிரித்து வச்சுருக்கோம். மேலெல்லாம் பாட்டில் இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெஜிடபிள் வைக்கக்கூடிய ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹை அண்ட் லோ லெவல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெஜிடபிள் வந்து எவ்வளோ மாய்ஸ்சரில் இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் ஓகே. இப்போதைக்கு நாங்கள் இதை எதுவும் வச்சிடல, மோஸ்ட்லி தயிர் பாய் தான் கீழே போட்டு வச்சுருப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டன் இருக்குது. எல்லாருமே இந்த பட்டனை அமுக்கி விளாண்டுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பல்பு வீணாக போயிட்டு ஃபீஸ் ஆகிட்டு இந்த மாற்றல அப்படியே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் லெவல் ஓகே. இப்போதைக்கு 5 வச்சுருக்கோம், ஏன்னா ஒவ்வொரு வெயிலாக இருக்குல்ல. ஸோ அதனால தான் இப்போதைக்கு 5 வச்சா தாக்குடின்னு வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் அந்த இது வந்து கையோடு வந்துட்டு இது வந்து 2வது வாட்டி நாங்கள் இதை சரி பண்ணி மாட்டி திரும்பியும் உடச்சிட்டோம். ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ஐஸ் ஃபார்ம் ஆகி இது டேமேஜ் ஆகிட்டு இந்த டோரை மாற்றுறதுக்கு காசு அதிகமாகும் சொன்னதுனால நாங்கள் அப்படியே அதை ஒட்டியே வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் டூர் எண்டுக்கு வரப்போகுது. ஸோ உங்களுக்கு இந்த டூர் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த டூர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே சேர்ந்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறையவே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையா அப்லோட் பண்ணிருக்கோம். அதெல்லாம் போய் பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தூரம் பார்த்துருக்க ரொம்ப நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.